ஊரில் சிற்பி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு அழகான மரப்பாவையை செய்து அதற்கு அன்பு என்று பெயரிட்டார். அந்த பாவை தவறிப்போய் ஒரு சாக்கடையில் விழுந்து அழுக்காகி கரம் உடைந்து போனது. அதை கண்ட ஊர் மக்கள், இது இனி எதற்கும் உதவாது, குப்பையில் போடுங்கள் என்றனர். ஆனால் அந்த சிற்பியோ அதை அள்ளித் தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். தன் கண்ணீரால் அதன் அழுக்கை துடைத்து தன் சொந்த கரங்களால் உடைந்த பாகங்களை மீண்டும் செப்பனிட்டு முன்பை விட அழகாக மாற்றினார். அப்போது அங்கே வந்த ஒருவர், அழுக்கடைந்த இந்த சாதாரண பாவை மேல் ஏன் இவ்வளவு அன்பு காட்டுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சிற்பி, இது பாழாய் போனாலும் இதை உருவாக்கியவன் நான், இதன் மதிப்பு எனக்கு தெரியும் என்றார். உண்மை பொருள்: நாம் எவ்வளவு பாவத்திலும் பலவீனத்திலும் விழுந்தாலும் நம்மை உருவாக்கிய ஆண்டவரின் அன்பு நம்மை ஒருபோதும் கைவிடாது. அவர் நம்மை தேடி வந்து மீட்டு புதுவாழ்வு தருவார்.